எனக்கு நிறைய வேலை இருக்குது. உன்னோட பெரிய வில்லன்கள்லாம் இருக்கிறானுங்க. சும்மா உன்னையே சுற்றிலாம் வந்துட்டு இருக்க முடியாது. பாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து இந்த டிஷ்வாஷரில் போட்டாச்சு. அமெரிக்காவில் மோஸ்ட்லி எல்லாரோட அப்பார்ட்மெண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்வாஷர் இருக்கும். இப்போ இது நம்ம இந்தியாவில் கூட வந்தாச்சு. இதுக்கு பேர் ஸ்ப்ரேயாம். இது மூலியமா தான் தண்ணி நல்லா ஃபோர்ஸாக பாத்திரத்தில் அடிச்சு அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அப்புறம் டிட்டர்ஜென்ட் டிஸ்பென்சர் ஸ்பாட்டில் நம்ம பாட்ஸ் எல்லாத்தையும் வச்சு பாத்திரத்தை ஃபுல்லாக அடிக்கிட்டு டிஷ்வாஷரை ஆன் பண்ண வேண்டியதுதான். எவ்வளோ ஈஸியான வேலை இல்லை. வாட்டர் குவான்டிட்டி வந்து டிஷ்வாஷரில் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கம்மியாகும் நம்ம கையில் க்ளீன் பண்ணுறதை விட. நான் வந்து ஃபினிஷ் பிராண்டில் இருக்கிற இந்த 3-in-1 பாட்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பாட்ஸை டிஸ்பென்சர்ல போட்டுட்டு நம்ம மோட் செலக்ட் பண்ணிட்டு ஆன் பண்ண வேண்டியதான். நான் எப்பவுமே ஆட்டோ மோட் தான் போடுவேன். அதிலே பாத்திரத்தெல்லாம் ஹாட் வாட்டர்ல கழுவிட்டு ஃபுல்லா ட்ரை பண்ணி கொடுத்துரும். 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஓபன் பண்ணி பார்த்தா எல்லா பாத்திரத்தையும் சூப்பரா கழுவி கொடுத்துரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.